ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இப்போ பார்க்க போவது என்னவென்றால் குழந்தைகள் நலம் பற்றிய பார்ப்பது. மழைக்காலங்களிலும் பனிக்காலங்களிலும் அடிக்கடி குழந்தைகளுக்கு சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி போன்றவை அடிக்கடி வருவதுண்டு. இதற்காக நாம் குழந்தையை அடிக்கடி மருத்துவமனைக்கு எடுத்து சென்று ஊசி மற்ற அடிக்கடி போட்டுக்கொள்வது சரியானதல்ல. சிறிய சூழ்நிலையில் காய்ச்சல், இருமல் இருக்கும்போது நமது வீட்டு வைத்திய முறையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. இதனால் இங்கிலீஷ் மருத்துவம் செய்து காசை வீணடிப்பது, அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்டை தவிர்ப்பது எளிதாக உள்ளது. தற்போது ஒரு சிறிய வீட்டு வைத்திய முறையை பார்ப்போம். தூதுவளை இலை நாம் அறிந்தது ஒன்றே. மழைக்காலங்களில் அங்கங்கு தூதுவளை இருப்பை நாம் பார்த்திருப்போம். துளசி எளிதில் கிடைக்கக்கூடியது. கற்பூரவள்ளி இலையும் தாய்மார்கள் வீடுகளில் வளர்ப்பது நடைமுறையாக உள்ளது. வெற்றிலை நமது மார்க்கெட்டில் எளிதாக கிடைக்கும். ஆகையால் தூதுவளை இலை சிறிதளவு, துளசி சிறிதளவு, கற்பூரவள்ளி இலை சிறிதளவு, வெற்றிலை சிறிதளவு இவற்றை ஒன்றாக எடுத்து மிக்ஸி ஜாரில் அரைக்க வேண்டும். அதை அரைத்து பிறகு அதிலிருந்து சாறை நன்றாக பிழிந்து வடிகலனில் வடித்து அதை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். அதை குடிக்கும்போது குழந்தைகள் விரைவில் 2 அல்லது 3 தடவை வேலை கொடுக்கும்போது எளிதாக இந்த சளி, இருமல் போன்றவை எளிதில் குணமாகும். கேட்ட தாய்மார்கள் மற்ற நண்பர்களுக்கு மிகவும் நன்றி. தேங்க்யூ.